வணக்கம் வியூவர்ஸ், இது உங்கள் தமிழ் டியூட்டோரியல்ஸ். இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு கேமரா எஃபெக்டை. அதனால் நான் மெட்டீரியல்லாம் ஆல்ரெடி போட்டு பேக்ரவுண்ட் ஒன்று நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு கேமராவில் ஒரு எஃபெக்ட் ஒன்று. அது எப்படின்னா, நம்ம டிஎஸ்எல்ஆர் கேமரா நம்ம எடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் ஆல் ஆப்ஜெக்ட் ஃபோக்கஸ் ஆகி மற்றெல்லாம் ப்ளராக விளங்கும். அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ஸ் தான் அந்த டிஷர்ட்டில் நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். ஓகே, நாங்கள் பார்ப்பேன் எப்படின்ட்டு. ஃபஸ்ட் நான் ஆல்ரெடி எங்களோட மாடலை நான் செஞ்சு வச்சுருக்கிறேன், மெட்டீரியல் போட்டு வச்சுருக்கிறேன். நான் உங்களுக்கு தெரியும் எப்படி மெட்டீரியல் போட்டுன்னு சொல்லி, மெட்டீரியல் ஆட் பண்ணுறது உங்களுக்கு எப்படின்னு தெரியும். அது பல வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த கேமரா எப்படி நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறோன்ற பார்ப்போம். நாங்கள் இந்த இங்கே ப்ரொஜெக்ட்னு உள்ள ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சீன் மெட்டீரியல் கேமரான்னு இருக்குது. கேமரா நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆப்ஷனில் வந்து நான் கடைசி ஆப்ஷன் நாங்கள் பார்க்க போகிறோம், டெப்த் அண்ட் ஃபீல்டு. இதில் நம்ம இந்த டிக்கை கிளிக் பண்ணால் இது ஆக்டிவ் ஆகிடும். ஆக்டிவ் ஆனால் இப்படி தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளர் ஆகி தான் இருக்குது. எங்களுக்கு வேணும் இந்த ஃபர்ஸ்ட் ஹவரில் இந்த டார்கெட் மட்டும் தான். நாங்கள் பார்த்தீங்கன்னா எஃப் ஸ்டாப்னு உள்ளது வந்து நாங்கள் ஒரு 200 கொடுத்துப்போம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டை ஓரளவு ப்ளர் ஆக்கியிருக்கு. இது என்னென்னா, இது வந்து நம்ம டிஸ்டன்ஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு 11 வச்சிங்கன்னா இங்கே நீங்கள் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் ஸ்க்ரீன்லேருந்து இந்த ஆப்ஜெக்ட் மட்டும் வச்சுக்கலாம்ல. அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கிளியராக இல்லை. நம்ம இந்த ஆப்ஜெக்டை கிளிக் பண்ணுறோம். இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணி டார்கெட் பாயிண்ட்டை கிளிக் பண்ணி நம்ம இந்த ஆப்ஜெக்ட்டை கிளிக் பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் உள்ள இமேஜ் மற்ற அந்த ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் ப்ளர் ஆகியிருக்குது. இந்த ஃபஸ்ட்டாக உள்ளது மட்டும் உங்களுக்கு நல்லா ஃபோக்கஸ் ஆகி கிடச்சிருக்கு. நீங்கள் இன்னும் பேக்ரவுண்டை உங்களுக்கு ப்ளர் ஆகணும்னு சொன்னால் நீங்கள் இந்த அமௌண்ட்டை கொஞ்சம் க்ளியர் ஆகணும்னா இந்த அமௌண்ட்டை நீங்கள் கூட்டணும். இந்த அமௌண்ட் நீங்கள் குறைச்சிங்கன்னு சொன்னால் பேக்ரவுண்ட் உள்ளது இன்னும் ப்ளர் ஆகும். நீங்கள் இந்த ஃபோக்கஸ் டிஸ்டன்ஸை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்டாக உள்ளது தான் அவங்களுக்கு ஃபோக்கஸாக காட்டுது. நீங்கள் அங்கே கிளிக் பண்ணி பார்த்தா கூட இந்த அமௌண்ட் உங்களுக்கு காட்டும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இங்கே ஃபோக்கஸ் வேணும்னு சொன்னால் நீங்கள் அங்கே